ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாங்கலாம் எங்கே வந்திருக்கோம்னா, வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கலான்னு சத்யாவுக்கு தான் வந்தோம். உள்ளே போய் அங்கே இருக்க மொபைல்ஸ், ஏசி, வாஷிங் மிஷின், டிவின்னு எல்லாத்தையும் பார்த்துட்ருந்தோம். பட் இது எதையுமே நாங்கள் வாங்க போகிறதில்ல. நாங்கள் வாங்கலான்னு வந்தது என்னமோ ஃப்ரிட்ஜ் தான். பட் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்ருந்தோம். எங்கள் வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜ் வாங்கி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதனால் அது கொஞ்சம் ப்ராப்பராக ஒர்க் ஆகாமல் மிஸ்டேக் பண்ணிகிட்டே இருந்துச்சு. இங்கேயே எக்ஸ்சேஞ்ச் போட்டு வாங்கலான்னு தான் பார்த்தோம். பட் அதுக்கு இங்கே அவ்வளோ வேல்யூ இல்லை. ஸோ OLXலேயே ரீசேல் பண்ணிட்டு இப்போ புது ஃப்ரிட்ஜ் பார்த்துட்ருக்கோம். நானும் அங்கே இருக்க எல்லா ஃப்ரிட்ஜையும் ஓப்பன் பண்ணி மாடல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதில் இந்த ஃப்ரிட்ஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் இது எங்கள் பட்ஜெட்டோட டூ காஸ்ட்லி. சரி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஆனால் இந்த ஃப்ரிட்ஜ் பார்க்க நல்லா கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கே, இதை வாங்கலான்னு எங்கள் அம்மாட்ட சொன்னேன். எங்கள் அம்மா இதை வாங்கினா நீ தான் டெய்லியும் துடைக்கணும், இதுக்கு ஓகேனா எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அடப்போங்கப்பான்னு ஃபைனலாக இந்த ஃப்ரிட்ஜ் தான் செலக்ட் பண்ணோம். இதோட ப்ரைஸ் 19,000 வந்துச்சு. எங்கள் பட்ஜெட்க்கு இந்த ஃப்ரிட்ஜ் லுக் அண்ட் குவாலிட்டி வைஸில் நல்லா இருந்துச்சு. ஸோ இதே வாங்கிட்டோம்.